ලස්සන පළාතක ඉතාමත් පැරණි දේවස්ථානයක ඔබ සමග දෙවන් වහන්සේගේ වචනය பிரகாச කරන ලැබීම ගැන මම ඉතාමත් සතුටු වෙනවා. அழகான பிரதேசத்துல பழைய ஆலயத்துல தேவனுடைய வார்த்தையை பார்த்து கொள்வதை குறித்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். එමෙන්න මේ පළාත බාර පියතුමාගෙන්ද එවැගේම අනිකුත් සේවක මණ්ඩලයෙන්ද එවැගේම මේ වැඩසටහන සංවිධානය කරපු අරුණ අරවින්ද සහෝදරතුමාගෙන්ද අවසර ලබාගෙන මේ ස්ථානයේ දෙවන් වහන්සේගේ වචනය பிரகாශ කරනවා. நான் இந்த பகுதி குருவானவருக்கும் அதே போல இந்த இடத்துல உதவி ஊழியர்களுக்கும் அதே போல அருண சகோதரருக்கும் நான் நன்றி செலுத்தி தேவனுடைய வார்த்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ඒ වගේම ඔබට ඔබගේ භාෂාවෙන් පරිවර්තනය කරන්න පෙස ස්ථාන පැමිණියා මේ මහත්මියගෙන්ද අවසරයි. ඔබ දැකලා ඇති සමහර වෙලාවට හරක් පැටියෙක්. நீங்க சில நேரம் பார்த்திருப்பீங்க கன்றுக்குட்டிய. ඒ පැටිය ඉපදුනාත් එක්කම වගේ පැටියා බිම ඉන්නේ. அது பிறந்த உடனே பூமி கீழே இருக்கும் மண்ணில் தரையில. ඉතින් මේ හරකා නැත්නම් මේ එළදෙන මේ පැටියව හොඳට ලෙව කනවා. இந்த கன்றுக்குட்டி நன்றாக அந்த மண்ணை நக்கும். மண்ணை மாடு அந்த கன்றுக்குட்டி அந்த தாய் வந்து இந்த குட்டிய. ඉතින් එම පැටියා සුද්ධ වෙනවා. அப்ப அந்த குட்டி வந்து நல்ல சுத்தமாகும். ඒ නහයේ තියෙන බරගතිය නැත්නම් කටේ වැටලා තියෙන දේවල් ඔක්කොම අයින් කරනවා. இந்த வாயில மூக்குல இருக்கிறதான இந்த ஊத்தைகள் வந்து அந்த நேரம் சுத்தமாகும். ඊට පස්සේ කකුල් දෙකෙන් කකුල් හතරෙන් ඉස්සලා කකුල් දෙක ඊගොඩ අනිත් කකුල් දෙක නැගිටිනවා. அதுக்கப்புறமா முதல் கால் அப்புறம் பின்னுக்கு இருக்கிற கால் அதோட மென்மையாக எலும்பும். ඉස්සලම හොයන්නේ මොකක්ද? முதலாவது தேடுவது என்ன? ඔබ දැකලා ඇති. කිරි. அம்மா தாயுடைய பால். ඒක තමයි පෝෂණය කියන්නේ. அதுதான் அதற்கு போஷணமாக இருக்கிறது. මේ ලෝකෙට ඉපදෙන හැම කෙනෙකුටම පෝෂණය අවශ්‍යයි. இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் போஷணை அவசியம். ඒක තමයි දෙවියන් වහන්සේ මේ ලෝකේ මනුෂ්‍ය මවන්නේ ඉස්සෙල්ලා මේ ලෝකේ ජීවත් කරවන්නට ජීවත්ව ඉන්න සතා සිව්පාපවා ජීවත් වන්නට තමයි උන්වහන්සේගේ සැලැස්මේ ඒ අංග සියල්ලම සකස් කරලා තිබුණේ. இந்த உலகத்துல ஆண்டவர் படைத்ததான மிருகங்கள் பறவைகள் மனிதர்கள் எல்லாவற்றிற்கும் போஷணையான காரியங்களை அவர் படைத்திருக்கிறார். ඔබ පුංචි කාලේ ඔබ හිපුදුනාම ඔබගේ අම්මගේ තුරුල්ලේ ඉන්නේ ඇති. நீங்க சின்னதா நீங்கள் பிறக்கிற குழந்தையாக இருக்கும் போது தாயினுடைய அரவணைப்புல நீங்க இருந்திருப்பீங்க. ඔබව අරගෙන කිරි දෙන්නේ ඇති. அவங்க கைகள் எடுத்து உங்களுக்கு பால் ஊட்டி இருப்பார். මේ ලෝකෙට කවුරුත් බිහි වෙන්නේ මවක් නැතුව. இந்த உலகத்துல தாயார் இல்லாம யாருமே பிறப்பதில்லை. ඉතින් අපි ඉස්සෙල්ලාම අඳුරගන්නේ කාවද? நாங்க முதலாவது யாரை பார்க்கிறோம், அறிமுகமாகிறோம்? කුඩා දරුවෙක් ඉස්සෙල්ලාම අඳුරගන්නේ කාවද? சின்ன பிள்ளை யார முதல் பார்க்குது? අම්මව. அம்மாவை. අම්මව අඳුර ගන්නවා විතරක් නෙවෙයි අම්මා තමයි පෝෂණය දෙන්නේ. அந்த அம்மாவை பார்க்கிறது மாத்திரமில்ல, அம்மா தான் அந்த உணவு ஊட்டுகிறவர். ඉතින් සමහර වෙලාවට අපිට මේ ස්වභාව ධර්මයේ තුනුත් කතා කරනවා ඒ වගේම අපේ ජීවිතේ අපි අඳුර ගන්න ඕන සමහර අය ඉන්නවා. நாங்க இந்த பூமியிலும் கூட நாங்கள் பல காரியங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ඉතින් මිනිස්සු සමහර වෙලාවට තමන්ගේ අම්මා තාත්තට අමතරව අඳුර ගන්නවා බොහෝ දේවල්. அம்மா தாத்தாவை தவிர மற்ற காரியங்களையும் மனிதர்கள் அறிந்து கொள்கிறார்கள். ඊටාත්ම උතුම්ම දේ තමයි දෙවියන් වහන්සේව හඳුනා ගැනීම. மிகவும் முக்கியமான காரியம் தான் தேவனை அறிந்து கொள்வது. ඒ හඳුනා ගැනීම තුළ අපිට දෙවියන් වහන්සේ මේ ලෝකයේ අයිතිය තියෙන තැනන් වහන්සේ සර්ව පරාක්‍රම දෙවියන් වහන්සේව අපි හඳුනා ගන්නවා. இந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லமை நிறைந்த தெய்வத்தை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம், அறிந்து கொள்கிறோம். නමුත් මේ හඳුනා ගැනීම කොච්චර දුරට වටිනවද කියන්නේ ඒ සම්බන්ධතාවයේ තියෙන තුරු තමයි ඒ හඳුනා ගැනීමේ තියෙන ප්‍රීතිය, සතුට
සමාදානය භුක්ති විඳින්නට පුළුවන්. அவரோடு நாங்கள் வைத்திருக்கிற அந்த ஐக்கியத்திற்கூடாகத்தான் அந்த சமாதானம், சந்தோஷம், அவருடைய ஆசீர்வாதம், வழிநடத்தல் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். අපිට පත්තරේ දැක්කම අපිට රූප වාහිනියේ බැලුවම ගුවන් විදුලියට ඇහුම්කන් දුන්නම විවිධ අවස්ථාවන් වලදී විවිධ දිනවලදී අපිට ඇහෙන්නේ සුබ පණිවිඩයට වඩා අසුබ පණිවිඩ. நாங்க இந்த உலகத்துல பார்க்கிறோம் டிவி, ரேடியோ, பேப்பர், இது பத்திரிகைகள், இதுல எல்லாம் நாங்க பார்ப்பது நல்ல காரியங்களை பார்க்கிறோம், கெட்ட தீய காரியங்களை தான் நாங்க பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ඉතින් දෙවියන් වහන්සේව අඳුර ගන්න බැරි වුණු මිනිසයා ඒ දෙවියන් වහන්සේගේ තියෙන ගුණාංග මේ මිනිසයාට අඳුර ගන්නත් බැරි වෙනවා. இந்த மாதிரி காரியங்கள்ல தேவனுடைய நல்ல குணங்கள், தேவனை அறிந்து கொள்ளக்கூடிய காரியங்களை கூட முடியாமல் போய்விடுகிறது. ඒ වගේ මේ මිනිසයා දුර්වල වෙනකොට විවිධ තැන් වලට নমස්කාර කරනවා තමන්ට ආශිර්වාද ලබා ගන්නා පිණිස. தேவனை அறியாததுனால நாங்க பல இடங்கள்ல போய் நமஸ்கரிக்கிறோம், ஏனென்றால் அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. එම නිසා එදා යේසුස් වහන්සේ ඉන්න කාලේ එක්තරා කෙනෙක් ඇහුවා යේසුස් වහන්සේගෙන් ගොඩාක් අනපනක් තියෙනවා. අනේ අපිට මේක සුළුවෙන් කියලා දෙන්න පුළුවන්ද කියලා. அப்போ ஒரு நாள் இயேசு கிறிஸ்து போயிட்டு கேட்டாங்க, நிறைய கற்பனைகள் இருக்கிறது, ஆனாலும் லேசா கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கற்பனையை சொல்லித்தாங்கன்னு சொல்லி. ඉතින් දෙවියන් වහන්සේව හඳුනා ගැනීම යේසුස් වහන්සේව හඳුනා ගැනීම බොහොම සිම්පල් ප්ලෑන් එකක්. இந்த தேவனை, இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வது மிக ஒரு சின்ன காரியம். ඒක අඳුනා ගන්න බැරි වුණොත් අපි ඉන්නේ ලොකු බරක. அது தெரிந்து கொள்ளாடி நாம பெரிய ஒரு பாரத்தோட இருக்கிறோம். ඉතින් අපි දන්නවා මේ මනුෂ්‍ය අහනකොට දෙවියන් යේසුස් වහන්සේගෙන් අහනකොට යේසුස් වහන්සේ ඇහුවා නුඹ මොනවද දන්නේ? இயேசு கிறிஸ்து கேட்கிறார், இந்த மனுஷன்ට உனக்கு என்ன தெரியும்? එතකොට යේසුස් වහන්සේ මේ පැහැදිලි කරලා දෙනවා ඔහුට මේ සිම්පල් නැත්නම් මේ සරල ක්‍රමවේදය. அப்ப இயேசு கிறிஸ்து அவருக்கு கற்றுக் கொடுக்கிறார், சின்னதாக அவர் புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில அவருக்கு கற்றுக் கொடுக்கிறார். ඉතින් මේ මනුෂ්‍යයට කියලා දෙනවා නුඹේ මුළු හෘදයෙන් දෙවියන් වහන්සේට ප්‍රේම කරන්න ඕන කියලා. உன் முழு ஆத்மாவோடு கூட அவரை நீ அன்பு செலுத்த வேண்டும் என்று. අපි දන්නවා අපේ හෘදය කොහෙද තියෙන්නේ? எங்களுடைய இருதயம் எங்க இருக்கிறது? කොහෙද අපේ හෘදය තියෙන්නේ? எங்களுடைய இருதயம் எங்க இருக்கிறது? අපේ හෘදය තියෙන්නේ කොහෙද? எங்களுடைய இருதயம் எங்கே இருக்கிறது? අර අඹ ගෙඩියක් වගේ එකක් නම් තියෙනවා ඇතුලේ. ඒකටත් හෘදය තමයි කියලා කියන්නේ. ඒක තමයි අපිට ලේ ගමන් කිරීමට උදව් වෙන්නේ. இந்த மாங்காய் வடிவத்தில் இருக்கிறதால ஒண்ணு எங்களுடைய இருதயத்துக்குள்ள இருக்கிறது, அதுதான் எங்களுடைய ரத்தத்தை அனுப்பி கிரியை செய்கிறது. නමුත් මෙතන කියන්නේ සම්පූර්ණ හෘදයෙන් කියන්නේ සම්පූර්ණ තමන් කියන භක්තියෙන් දෙවියන් වහන්සේට ප්‍රේම කරන්න. சம்பூர்ண இருதயம் என்று சொல்லும் போது நாங்கள் சம்பூர்ணமாக பக்தியோடு ஆண்டவரை தொழுது கொள்வது. ඉතින් කිතුපැතියන් හැටියට අපි ආත්මයක් විශ්වාස කරනවා. கிறிஸ்தவர்களாகி நாங்கள் ஆத்மாவை விசுவாசிக்கிறோம். ඉතින් විවිධ මත තියෙනවා මේ ආත්මය පිළිබඳව. இந்த ஆத்மாவை குறித்து பல காரியங்கள் உண்டு. ඉතින් ඔබ හැම කෙනෙකුටම දෙවියන් වහන්සේ ආත්මයක් දානය කරලා තියෙනවා. ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு ஆத்மாவை கொடுத்திருக்கிறார். මේ ආත්මය තමයි අපිට ලැබෙන්නේ ස්වාමින් වහන්සේගෙන්. இந்த ஆத்மா தான் ஆண்டவரிடத்திலிருந்து எங்களுக்கு கிடைக்கிறதான காரியம். ඉතින් එම නිසා මේ ආත්මය අපේ ශරීරය තුල තියෙනවා. இந்த ஆத்மா எங்களுடைய சரீரத்துக்குள்ள இருக்கிறது. ඒ ශරීරය මලම ශරීරයේ භූමියටත් මේ ආත්මය දෙවියන් වහන්සේ වෙතටත් යනවා. மனிதன் இறந்த பிறகு சரீரம் பூமிக்கும் ஆத்மா தேவனிடத்திற்கும் போகிறது. ඒක තමයි සමාන මිනිස්සු මැරෙන්න අන්තිම මොහොතේ දෙවියන් වහන්සේ තමන්ගේ ආත්මය බාර දෙන්නේ. ஒரு மனிதன் மரிக்கும் போது கடைசி நேரத்தில் தன்னுடைய ஆத்மாவை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பார். මොකද හේතුව තැන් දෙකක් තියෙනවා යන. ரெண்டு இடங்கள் இருக்கு போவதற்கு. එකක් නරකාදිය. ஒன்னு நரகம், එකක් ස්වර්ගය. இன்னொன்னு சொர்க்கத்துக்கு. ඉතින් මේ ආත්මය යන්න ඕන කොහටද? இந்த ஆத்மா எங்க போக வேண்டும்? අපි ආස කරන්නේ ස්වර්ගයට යන්න. இது பரலோகத்திற்கு போகத்தான் ஆசைப்பட வேண்டும். අන්න ඒක තමයි දෙවියන් වහන්සේ කියන්නේ ඔබගේ ආත්මය දෙවියන් වහන්සේ වෙතට යන මාර්ගය හදාගන්න. நீ ஆண்டவர் அதைத்தான் சொல்றார், உன்னுடைய ஆத்மா பரலோகத்துக்கு
என்று. ඒ වගේම අපි හැම කෙනාටම කල්පනා ශක්තියක් තියෙනවා. எங்கள் எல்லாருக்கும் யோசிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ඒක බුද්ධිමත්. அதுதான் புத்தி. අපි දන්නවා කල්පනා ශක්තිය අඩු වුණාම අපි කියනවා අබුද්ධිමත්. இந்த இந்த யோசிக்கிற தன்மை வந்து குறைந்து போனால் எங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது. නමුත් මේ ස්වාමින් වහන්සේ කියන නුඹගේ කල්පනා ශක්තිය නිතර ස්වාමින් වහන්සේ වෙත තබා ගන්න. இந்த யோசனை இந்த ஆண்டவர் குறிச்சி இருக்கிறதான இந்த யோசனைகள் ஆண்டவரோடு கூட ஒரு நல்ல தொடர்பை வைத்துக் கொள்ளேன். දැන් පසුගිය කාලේ අපි බැලුවා මේ මිනිස්සයා මේ කල්පනා ශක්තිය තමන්ගේ දැනුම තමන්ගේ ඉගෙනීම මොනවටද හදලා තියෙන්නේ කියලා ඉතාමත්ම කනගාටුයි සමහර වෙලාවට. சில நேரங்களில் நாங்க பார்க்கிறோம் மனுஷன் தன்னுடைய புத்திய தன்னுடைய படிப்பை தன்னுடைய காரியங்களை எதற்கு பயன்படுத்துகிறான் என்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. මේ වෙලාවෙත් යුද්ධ පවතිනවා. இப்பொழுது யுத்தம் இருக்கிறது. මේ වෙලාවේ ගිනි ගැනීම් පවතිනවා. இப்பயே நெருப்பு பற்றி எரிகிறது. මේ වෙලාවේ සමහර තැන්වල විනාශකාරී දේවල් පවතිනවා. பல இடங்களில் அழிவுகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ඇයි මේ මිනිස්සයා තමන්ගේ කල්පනා ශක්තියෙන් හදලා තියෙනවා, තාක්ෂණය හදලා තියෙනවා මේ ගොඩ ගන්න නෙමෙයි විනාශ කරන්න. மனுஷன் தன்னுடைய புத்தி யோசனை ஞானத்தில அழிக்கிற ஒரு ஆயுதங்களை தான் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். දෙවියන් වහන්සේ මනුෂ්‍යයට බුද්ධිය තියලා තියෙන්නේ ජීවත් වෙන්නත් එය දියුණු කරගන්න. மனுஷனுக்கு ஆண்டவர் புத்தி ஞானத்தை கொடுத்திருப்பது தன்னுடைய வாழ்க்கையில வளர்ச்சியை கொடுப்பதற்கும் அவன் வாழ்வதற்கும். සමහර මනුෂ්‍යයන්ට පිහියක් අතට ගත්තම சில பேர் கத்திய கையில எடுத்தா ඒගොල්ලෝ ආසයි පළතුරු හරි එළවලු හරි කපන්න එකේ. அதுல பழங்களை சரி மரக்கறியை சரி வெட்ட ஆசை. නමුත් තමන්ගේ බුද්ධියෙන් තමන් විකෘති වෙලා නම් ඉන්නේ ඒ පිහිය පාවිච්චි කරන්න පුළුවන් තව කෙනෙකුට අයින්. தன்னுடைய ஞானத்தில் அவர்கள் இதா இருந்தா இன்னொருவரை கொலை செய்வதற்கு கூட அதை பாவிக்கலாம். දැන් ඒක තමයි සමාජය තුළ අපි දකින්නේ. இதைத்தான் நாம் இந்த சமுதாயத்துல பார்க்கிறோம். අනිත් එක තමයි තමාගේ මුළු සත්‍යයෙන් දෙවියන් වහන්සේට ප්‍රේම කිරීම. முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் கூட ஆண்டவரை நேசிப்பது. ඒක හරි වටිනවා. அது ரொம்ப முக்கியமானது பிரயோஜனமானது. මොකද අපේ ශක්තිය වැය කරලා තමයි අපි මුදල් හම්බ කරන්නේ. எங்களுடைய முழு சக்தியோடு கூட தான் நாங்கள் பணம் சம்பாதிப்பது. අපේ කල්පනා ශක්තිය වැය කරනවා. எங்களுடைய யோசனை சக்தியை வளர்க்கிறோம். අපේ ඇඟේ ශක්තිය වැය කරනවා. எங்களுடைய சரீர சக்தியை நாங்கள் பிரயோஜிக்கிறோம். ඒකෙන් තමයි අපි වස්තුව හම්බ කරන්නේ. இதுல தான் நாங்கள் பொருட்களை சம்பாதிக்கிறோம். එතකොට මේ වස්තුවෙන් තමයි අපි දෙවියන් වහන්සේ වෙතට ගේන්නේ දීමන. இதற்குடாகத்தானே நாங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு காணிக்கைகளை கொண்டு போகிறோம். මේක තමයි දෙවියන් වහන්සේ ප්‍රසන්න දේ. இதுதான் தேவன் மகிமைப்படுகிற காரியம். තව එකක් තියෙනවා. இன்னொரு காரியம் இருக்கு. දැන් අපි දෙවියන් වහන්සේව හඳුන ගන්නවා. நாங்க தேவனை அறிந்து கொள்றோம். දෙවියන් වහන්සේ හඳුනගත්තම උන්වහන්සේගේ ආශිර්වාද අප වෙත ගලා එනවා. நாங்கள் ஆண்டவரை அறிந்து கொண்டால் அவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில நிரம்பி போகும். අපේ ආත්මේ යන තැන අපි ඉගෙන ගන්නවා. நாங்கள் போகிற இடங்கள்ல நாங்கள் கற்றுக்கொள்வோம். අපි ඒක ප්‍රාර්ථනා කරනවා අපේ ආත්මේ යන තැන ගැන. எங்களுடைய ஆத்மா போகிற இடத்தை குறித்து நாங்கள் ஜெபிப்போம். ඉතින් යේසුස් වහන්සේ තමන්ගේ ආත්මේ බාර දුන්නා කුරුසියේදී. இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆத்மாவை சிலுவையிலே ஒப்புக்கொடுத்தார். ඒ වගේ අපි දන්නවා බොහෝ දෙනෙක් ස්වාමින් වහන්සේගේ ආත්මේ බාර දෙන අවසාන අවස්ථාවේදී බාර දෙන උන්වහන්සේ අතට. சில பேர் நிறைய பேர் தன்னுடைய கடைசி நேரத்தில் ஆத்மாவை ஆண்டுடைய சமூகத்தில் ஒப்புக்கொடுப்பாங்க. ඒ වගේ මේ ලෝකේ අපි භුක්ති විඳිනවා. இந்த உலகத்துல நாங்கள் அனுபவிக்கிறோம். අපි හුස්ම ගන්නවා. நாங்கள் மூச்செடுக்கிறோம். අපි ගස්වැල් වල ඵලදාව අනුභව කරනවා. மரங்கள் இருக்கிற கனிகளை நாங்கள் அனுபவிக்கிறோம். සතා ශිල්පාවගෙන් පවා අපිට ලැබෙන ප්‍රයෝජන කිරි බිත්තර අපි පාවිච්චි කරනවා. இந்த மிருகங்கள் பறவைகள் கூட முட்டைகள் பால்படி பல காரியங்கள் நாங்கள் அனுபவிக்கிறோம். මේ සියල්ලේ ආරම්භය දෙවියන් වහන්සේ. இது எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் தேவன். ඉතින් මේ ලෝකේ ජීවත් වෙන හැම කෙනෙක්ම අපගේ අයිතිකාර දෙවියන් වහන්සේට ස්තුති කරනවා. இந்த உலகத்தின் படைப்பு எல்லாவற்றிற்கும் அதிபதியாகிய தேவனை நாங்கள் ஸ்தோத்திரிக்க வேண்டும். ඒක තමයි ඔබ සමහර වෙලාවට කුඩා දරුවන් දේවස්ථාන වෙත එනකොට අම්මා හරි තාත්තා හරි අතට කීයක් හරි දෙන පුතේ මේක දාන්න සම්මාදන් කියලා. பெற்றோர் தன் பிள்ளைகள் ஆலயத்திற்கு வரும்போது சின்ன
ஏதாவது காரியத்தை கொடுப்பாரு காணிக்கை போடுங்கன்னு சொல்லி. ඒ පුංචි කාලේ ඉඳන්ම ඒක ඉගෙන ගන්නවා දෙවියන් වහන්සේට ස්තුති කරන්න තමන්ගේ ශක්තියෙන් උපයාගත්ත දේ. நாங்கள் பெற்றுக்கொண்டதான அந்த ஆசீர்வாதத்தை நாங்க சிறு பிராயத்திலிருந்து நாங்க பழகிறோம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொடுப்பதற்கு. දෙවියන් වහන්සේ හරි සාධාරණයි. அவர் ஒரு சாதாரண நபர். ඒ නිසා දෙවියන් වහන්සේ තමන්ට විතරක් නෙවෙයි ප්‍රේමය ගන්නෙ. அவர் தனக்கு மட்டுமல்ல அந்த அன்பை எடுத்துக்கொள்வது. උන්වහන්සේ කියනවා නුඹේ අසල්වාසියලත් ප්‍රේම කරන්න කියලා. நீங்க உங்க அடுத்த வீட்டாரையும் நேசிங்க சொல்லி சொல்றார். අද හුඟක් රටවල් වල තමන්ගේ අසල්වාසීන් තරහකාරයෝ ඉන්නේ. நிறைய நாடுகள்ல அடுத்த வீட்டுக்காரர் ரொம்ப அவங்களோட பிரச்சனையோட கோபமா இருக்காங்க. තමන්ගේ ගෙදර නිවාසයේ ජීවත් වුණාට අසල්වාසීන් එක තරහයි. நம்முடைய வீட்டுல வாழ்ந்தா பக்கத்து வீட்டுக்காரங்களோட இருப்பது ரொம்ப குறைவு. සමහර රටවල් හැමදාම අසල්වාසීන් එක්ක යුද්ධ කරනවා. நிறைய நாடுகள் அடுத்த நாடுகளோட எந்த நேரம் யுத்தம் தான் நடந்து கொண்டிருக்கு. නමුත් දෙවියන් වහන්සේ කියලා තියෙන්නේ ප්‍රේම කරන්න කියලා. ஆனால் தேவன் சொல்லி இருப்பது அன்பு செலுத்து. මොකද ප්‍රේම කිරීම තුළ තමයි සංවර්ධනය ඇති වෙන්නේ. இந்த அன்புக்குள்ளாக தான் அந்த வளர்ச்சி அடைகிறது. දැන් සමහර අවස්ථාවලදී අපි දකිනවා සමහර අය නායකත්වයට පත් වෙනවා. சில பேர் தலைமைத்துவத்துக்கு வருகிறார்கள். නායකත්වයට පත්වන පුළුවන් තරම් හම්බ කරනවා. இந்த ஏதாவது தொழில் காரியங்களை தலைமைத்துக்கு வரும்போது முடிஞ்ச அளவு சம்பாதிப்பார்கள். අනුන්ට දෙන්න තියෙනවා තමන්ට යොදා ගන්න. மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை இவர் எடுத்துக்கொள்வார். සමහර පරම්පරා 100 ගානකට හරි හම්බ කරන්න ආසයි. பரம்பரை 100க்கு மேலாக இவர்கள் சம்பாதிக்க ஆசை. නමුත් අපිට ජීවත් වෙන්න තියෙන සුළු කාලයයි. ஆனா எங்களுக்கு வாழ இருக்கிறது கொஞ்ச காலம். එම නිසා අසල්වාසල් ප්‍රේම කිරීම තමන්ගේ දේ බෙදා හැරීම ඉතාමත් වටිනාකම් දෙයක් හැටියට බයිබලයේ සඳහන් කරලා තියෙනවා. அடுத்தவர்களை நேசிப்பது எங்களிடத்தில் இருக்கிறத பகிர்ந்து கொடுப்பதை பற்றி வேதத்துல நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. එතර වැඳපුවක් පවා ස්වාමින් වහන්සේගේ ගෘහයට ඇවිල්ලා පුංචි සත්‍යයක් එදා උන්වහන්සේගේ සේවයට දුන්නා. அன்னைக்கு இயேசு கிறிஸ்து காலத்துல ஒரு விதவை பெண் ஒரு சின்ன காணிக்கை தன்னிடத்தில் இருந்த காணிக்கையை சம்பூர்ணமா அவர் காணிக்கை போட்டு விட்டார். ඇගේ අතේ තිබුණේ සම්පූර්ණ එච්චරයි. அவளுடைய கைகள்ல இருந்தது அது மட்டும்தான். නමුත් ඒ අඳුරගෙන තිබුණා දෙවියන් වහන්සේ සියල්ල සපයන්නා උතනන් වහන්සේ. ஆனால் அவள் அறிந்திருந்தால் எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுக்கிறவர் தெய்வம் இயேசு கிறிஸ்து. එම නිසා උන්වහන්සේට ඒක දීමනාව ලබා දීලා ඇය ජීවත් වෙනවා මුළු කාලෙම ස්වාමීන් වහන්සේගේ ආශිර්වාදය ඇතුව. அவர் தன்னிடத்தில் இருக்கிறத தேவனுக்கு கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தை கூட அவர் வாழ்க்கை கூறாம அவர் வாழ்ந்து வந்தார். එම නිසා ඔබ මම ස්වාමීන් වහන්සේව හඳුනාගත්තම බය වෙන්න එපා ජීවිතේට. நாங்க ஆண்டவரை அறிந்து கொண்டதன் கூடாக நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். හැම වෙලේම ස්වාමීන් වහන්සේ දිහා බලාගෙන කටයුතු කරන්න. நீங்க எந்த நேரமும் அவரை நோக்கி பார்த்து உங்களுடைய வாழ்க்கை பயணத்துல செல்லுங்க. යන ගමන බිමන කන කෑම් පවා ස්වාමීන් වහන්සේ ස්තුති කරලා පටන් ගන්න. நீங்க சாப்பிடுகிற காரியங்கள் நீங்கள் பயணங்கள் தொழில் எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி செய்யுங்கள். බලන්න වෙනසක් ඇති වෙන්නේ නැද්ද කියලා ඔබේ ජීවිතේ. நீங்கள் பாருங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் உருவாகும். මේක අඳුනගත්තොත් කවුරුත් එක අතාරින්නේ නැහැ. இதை தெரிந்து கொண்டா யாருமே இதை விட மாட்டாங்க. දෙවියන් වහන්සේව අඳුනගෙන උන්වහන්සේත් එක්ක සම්බන්ධතාවයේ පවත්වන මිනිසයා තරම් ආශිර්වාදලත් මිනිසෙක් මේ ලෝකේ නැහැ. தேவனை அறிந்து தேவனோடு சம்பந்தம் வைத்து வாழ்கிற ஒரு மனுஷனுடைய ஆசீர்வாதத்தை விட வேறொரு ஆசீர்வாதம் இல்லை. මගේ දෙමව්පියන් මම ඉතාම ස්තුතිවන්ත වෙනවා. දැන් ඔවුන් ස්වාමීන් වහන්සේ වෙත ගිහිල්ලා හුඟක් කල් නමුත් පුංචි කාලේ ඉඳන්ම දෙවියන් වහන්සේව අඳුරගන්න සැලැස්සුව නිසා. நான் என் பெற்றோருக்கு நன்றி செலுத்துகிறேன். அவர்கள் இப்போ தேவனிடத்தில் இருக்கிறாங்க. ஆனாலும் நான் சிறு பிராயத்திலிருந்து என்னை தேவன் பக்கமாக வழி நடத்தினதற்காக පුංචි කාලේ ඉඳන්ම සම්මාදමත් ඇතුව ස්වාමීන් වහන්සේගේ සේවයට යන්නට අපිට පුරුදු කරපු නිසා. எந்த விதமான காரியங்களும் இல்லாமல் ஆண்டவர் பக்கமாக போவதற்கு எங்களை வழி நடத்தினபடியால උන්වහන්සේට මුදල් මුකුත් අවශ්‍ය නැහැ. அவர் பணம் மற்ற தேவையில்லை. මොකද උන්වහන්සේ මේ ලෝකෙම අයිති. அவருக்கு இந்த முழு உலகமுமே சொந்தம். නමුත්
අපිට තියෙන ප්‍රීතිය තමයි ඒ දේ උන්වහන්සේ වෙත කැප කරන එක. எங்களுக்கு இருக்கிற சந்தோஷத்தான் அவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து நன்றி செலுத்துவது. යමක් දෙනකොට අපිට අඩු වෙනවා. ஒன்று கொடுக்கும் போது எங்களுக்கு குறைபடும். ඒක සාමාන්‍ය දෙයක්. அது சாதாரண காரியம். අපි හරි ආසයි පොඩ්ඩක් දීලා ගොඩක් ගන්න. நாம நிறைய விருப்பம் கொஞ்சத்தை கொடுத்து நிறைய வாங்க. නමුත් දීමේ ආශිර්වාදය ලැබීමට වඩා ඉහළයි. கொடுக்கிற ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதை விட மேலானது. දෙවියන් වහන්සේ මේ බාහුව ලෝකයේ තුල අපි කිරි හරකුන්ගෙන් කිරි අරගෙන අපි පෝෂණය ලබනවා. இந்த உலகத்துல படைச்ச அந்த பசு கன்று இவைகள்ல இருந்து நாங்க பால்களை எடுத்து அதுல நாங்க சக்தி பெறுகிறோம். ඒ වගේම විවිධ අවස්ථාවලදී පළතුරුද එළවලුද විවිධ දේවල් අපි භුක්ති විඳිනවා. நிறைய மரக்கறி கனிகள் இப்படி பல விதைகள நாங்க அனுபவிக்கிறோம். මේ සියල්ලේ අයිතිකාරය දෙවියන් වහන්සේ. இது எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரர் தேவனாக இருக்கிறார். ඉතින් මම සමහර කමිටු වල ඉන්නවා රජයට සම්බන්ධ ළමා කමිටු, කාන්තාවන්ගේ අභිවෘද්ධිය පිළිබඳ තියෙන කමිටු, ඒ වගේම අපදා පිළිබඳ තියෙන කමිටු, ඩෙන්ගු මර්ධනය පිළිබඳ තියෙන කමිටු ගොඩක මාව දාලා තිනවා විවිධ අවස්ථාවන් වලදී. நான் நிறைய கமிட்டி குழுக்கள் இருக்கிறேன். சின்ன பிள்ளைகள் அதே போல ஏதாவது விபத்துகள், டெங்கு, இப்படி பல அந்த அரசாங்கத்தில் இருக்கிறதான அந்த கமிட்டில நான் இருக்கிறேன். අන්තිමට මම සහභාගී වුණ සෞඛ්‍ය සම්මන්ත්‍රණය මම දැක්ක එකක් තමයි ඒ වෛද්‍යවරු කිව්වේ එකක් අපේ දරුවන්ගෙන් 25% මන්ද පෝෂණයෙන් පෙළෙනවා. நான் சுகாதார அந்த கமிட்டியில நான் கடைசியா போயிருக்கும் போது டாக்டர் சொன்ன காரியம் 100க்கு 25 பிள்ளைகள் மந்தபோசனத்தை பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி. එකක් අපේ වැඩි හිටියෝ දන්නේ නැහැ තමන්ගේ මුදල් කළමනාකරණය කරන්න. பெரியவங்களுக்கு தெரியாது பணத்தை எப்படி பாவிப்பது என்று. අනවශ්‍ය දේවල්වලට වීදම් කිරීම කන්නකොටගෙන තමන්ගේ ගෙදර පෝෂණය අඩු වෙනවා. இந்த வேற காரியங்களுக்கு பணங்களை பாவிக்கும் போது வீட்ல இருக்கிறதான அந்த போஷாக்கு இல்லாமல் போய்விடுகிறது. ඒත් එක්කම තවත් අයට ලැබෙන ආදායම් මදි. அவங்களுக்கு கிடைக்கிற அந்த பணம் குறைவு. එම නිසා මේ මන්ද පෝෂණය මව්වරුන්ටත් තියෙනවා දරුවන්ටත් තියෙනවා. இந்த மந்த போஷணம் என்பது பிள்ளைகளுக்கும் இருக்கு, தாயாருக்கும் இருக்குது. එම නිසා මේ මොලේ වර්ධනය වීම, මොලේ ක්‍රියාත්මක වීමට හරි අවශ්‍යයි පෝෂණය. எங்களுடைய வளர்ச்சி, எங்களுடைய அறிவு வளர்வதற்கு இந்த போஷணை மிக முக்கியமானது. ඉතින් මේ පසුගිය කාලේ අපි ක්‍රියාත්මක වෙන්න පටන් ගත්ත එකක් තමයි දරුවන්ට විශේෂයෙන් මේ මන්ද පෝෂණය වෙනස් කිරීමට අපගේ ආදරය දෙවියන් වහන්සේ කියලා තියෙනවා අපේ ප්‍රේමය අසල්වාසියට දෙන්න කියලා. එම නිසා අපි ආරම්භ කරලා තියෙනවා ක්‍රියාදාමයක් විශේෂයෙන් කුඩා දරුවන්ගේ මන්ද පෝෂණය දුරලන්නට. நாங்க இப்ப கிட்டடியில இருந்து சின்ன பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறதான சின்ன பிள்ளைகளுக்கு மந்த போஷணம் உள்ள பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேதத்துல அதே தான் சொல்லப்பட்டிருக்கு, மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி. ඉතින් ෆාම්ස් ලංකා ආයතනය ලංකාව තුල අවුරුදු 53ක් වැඩ කරනවා. இந்த ஃபார்ம் லங்கா இந்த நிறுவனம் 53 வருஷங்களாக செயல்படுகிறது. ඉතින් කුණාදී කිසිත් කොළඹ දිවිසියේ අනිත් සභාවලත් අපි සේවය අපගේ ලබා දෙනවා. குருநாகல டயசிஸ், கொழும்பு டயசிஸ், மற்ற சபைகளிலும் நாங்க வேலை செய்கிறோம். ඉතින් හොඳට මතක තියාගන්න මේ දිනවල මන්ද පෝෂණය තියෙන ළමයිට දෙන්න ඕන හොඳම කෑම වර්ගයක් තමයි එකක් රටකජු, අනිත් එක බිත්තර. இந்த மந்த போஷண பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியது ஒன்று கடலை, அடுத்தது முட்டை. ඉතින් ඒක තමයි පසුගිය කාලේ අපේ පළාත බාර වෙන සෞඛ්‍ය වෛද්‍යතුමා මට නිර්දේශ කළා තියෙන්නේ මේ දේ ගැන කටයුතු කරන්න කියලා. இந்த எங்களுடைய பிரதேசத்துல பொறுப்பா இருக்கிற டாக்டர் தான் இந்த காரியத்தை குறித்து சொல்லி இருக்கிறார். ඉතින් අද දවසේදී මම තමයි සන්තෝෂ වෙනවා ෆාම්ස් ලංකා ආයතනයේ අපිට උදව් කරන ඒ අනුග්‍රහක බවතුනුත් ඒ කාර්ය මණ්ඩලයත් එක්ක අන්න අරවින්ද සහෝදරයාගේ ඉල්ලීම අනුව ජෝකින් පියතුමාගේ අවසරය ඇතුව කුණා දියුකීසිය තුල අද දවසේදී මේ ස්ථානයට සොයාගත් කිකිලියන් ප්‍රමාණයක් මේ ස්ථානට රැගෙන එන්නේ. இந்த ஃபார்ம் லங்கா அந்த ஆயுதனை கூடாகவும் எங்களுடைய எல்லா அந்த
அந்த குழுவினர்களோடும் கூட அதே போல அருண சகோதரரோடு கூட குருநாகல டயசிசனோடு கூட சேர்ந்து இந்த காரியத்தை இந்த கோடிகள் உங்களுக்கு பகிர்ந்தெடுக்கக்கூடிய காரியத்தை இந்த நாள்ல பெற்றுக் கொடுத்திருக்கிறபடியால நான் நன்றி செலுத்துகிறேன். දැන් පසුගිය කාලේ වැඩිහරියක් අපි දුන්නේ ඉස්කෝලේ පොත්. நாங்கள் முதல் நிறைய இடங்கள்ல பாடசாலை புத்தகங்களை கொடுத்தோம். ඉතින් මේ පාර අපි ඉස්කෝලේ පොත් අනිත්‍යවත් දෙන ගමන් කිකිලි බිත්තර දාන්න ඕන්න මෙන්න නැත්තම් බිත්තර දාන කිකිලි තෑගි දෙනවා දරුවන්ට. இந்த புத்தகங்களோடு சேர்த்து முட்டை போடுகிறதான கோழிகளையும் கூட நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம். දෙවන් මාසේ තමයි මේ සත්තු අපිට දීලා තියෙන්නේ. தேவன் தான் இந்த பறவைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ඉතින් ඒ බිත්තරේ අයිතිය දරුවට. அந்த முட்டை வந்து சொந்தம் அந்த பிள்ளைகளுக்கு. මං ඉස්සෙල්ලා වැඩිහිටියන් එක වැඩ කරා. நான் ரொம்ப பெரியவங்களோட தான் வேலை செய்தேன். නමුත් මේ ළමයින්ගේ මන්ද පෝෂණය ඉවරුනේ නැහැ. இந்த பிள்ளைகளுடைய மந்தபோஷணம் முடிவடையவில்லை. එම නිසා මේ බිත්තරේ හොඳට මතක තියාගන්න දෙමෝපියනි මේ දරුවා වෙනුවෙන් තමයි කියලා ලැබෙන්නේ. இந்த முட்டை வந்து பிள்ளைகளுக்காக கொடுக்கப்படுகிறது. එයා තමයි ඒක රැක බලා ගන්න. அவர்தான் இதை பாதுகாக்க வேண்டும். එයා තමයි ආරක්ෂා කරන්නේ. அவர்தான் அதை பாதுகாக்க வேண்டும். ඒ වගේම බිත්තර 10ක් දැම්මම முட்டை 10 போட்டா එක බිත්තරයක් ஒரு முட்டை වෙන් කරන්න. அது துண்ட வைங்க. දෙවියන් මාසේ ස්තුති පූජාවක් හැටියට. அது ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி கொடுங்க. බිත්තර වලින් හරි முட்டையில சரி විකිණු මුදල් වලින් හරි விக்கிற சல்லியில சரி දේවස්ථානයට කැප කරන්න. அதுல ஒரு பகுதியை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. බලන්න වෙනසක් ඇති වෙන්නේ නැද්ද කියලා. ஒரு மாற்றம் வராதான்னு பாருங்க. පුංචි කාලේ ඉඳන්ම சின்ன காலத்துல இருந்தே 10න් කොටස දෙන අයට 10ல் ஒரு பங்கு கொடுக்கிறவர்களுக்கு බඩගින්න දැනෙන්නේ නැහැ. பசி ஒரு நாளும் தெரியப்படாது. ස්වාමින් වහන්සේ සපයනවා. ஆண்டவர் பெற்றுக் கொடுப்பார். මට දැන් 72ක් පහු වෙලා. இப்ப எனக்கு 77 72 வயசு முடிஞ்சுச்சு. ස්වාමින් වහන්සේ මා පෝෂණය කරනවා. ஆண்டவர் என்னை போஷிக்கிறார். දැන් අද මම මේ හෙට කාර්යාලයේ අනිත් මං ඉන්දියාවේ. இன்றைக்கு நான் இங்க, நாளைக்கு என்னுடைய ஆபீஸ்ல, நாளான்னைக்கு நான் இந்தியாவுல. ඊට පහුවද මම ඉන්නේ අන්දමන් දූපත්වල. நான் அதுக்கு அப்புறம் அந்தமான் அந்த இடத்துல இருக்கேன். මේ ලංකා වටේ තියෙන දූපත් වලට මම යනවා. ඒ සභාවත් එක්ක වැඩ කරන්න. இந்த இலங்கையை சுற்றி இருக்கிறதான தீவுகளுக்கு நான் போகிறேன். அங்குள்ள சபைகளோடு இணைந்து வேலை செய்ய. උන්වහන්සේ අපිට උගන්වපුවා අපි අනිත් තැනට උගන්වනවා. கர்த்தர் எங்களுக்கு கற்பித்ததை நான் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். හොඳට මතක තියාගන්න එකක්. நீங்க நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. දෙවියන් වහන්සේ වඳුර ගන්න. நீங்க ஆண்டவரை தெரிந்து கொள்ளுங்க. මේ පොතේ උන්වහන්සේ ගැන සඳහන් කරලා තියෙනවා. இந்த வேதத்துல அவரை பற்றி நிறைய எல்லாம் போட்டப்பட்டிருக்கு. කොහොක්වත් යන්න ඕනේ නැහැ. எங்கேயும் போக தேவையில்லை. අහන එතන දෙවියන් වහන්සේ ඉන්නවා මෙතන ඉන්න නෑ. ඔබට ඕන වෙලාවක ඕන තැනක ඉඳන් කතා කරන්න පුළුවන් දෙවි කෙනෙක් තමයි අපේ දාන්නේ. அங்க தேவன் இருக்கார், இங்க இருக்கிறான் இல்ல. நீங்க இருக்கிற இடத்திலேயே உங்களோட கூட இருக்கிறார். நீங்க அதை நீங்க பெற்றுக்கொண்டு அந்த ஆசீர்வாதத்துக்குடாக வழி උන්වහන්සේට කතා කරන්න උන්වහන්සේගේ ආශිර්වාද ලබා ගන්න. அவரோடு பேசுங்க, அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. මතකයිද මම කියපු දේ? නුඹේ මුළු හෘදයෙන්, නුඹේ මුළු ආත්මයෙන්, නුඹේ මුළු බුද්ධියෙන්, නුඹේ මුළු ශක්තියෙන් දෙවියන් වහන්සේට ප්‍රේම කරන්න. உன் முழு ஆத்மாவோடு, உன் முழு ஆவியோடு, உன் முழு சக்தியோடு, உன் முழு பலத்தோடு கூட நீ ஆண்டவரை ஆராதி என்று சொல்லு. ඒ වගේම හොඳට මතක තියාගන්න ප්‍රේම කරන්න තමන්ගේ අසල්වාසියටත් අවතාරයට. எங்களை சுற்றி இருக்கிறவங்களும் எங்களுடைய பக்கங்கள் இருக்கிறவங்களுக்கும் நீங்க அன்பு செலுத்துகிறவர்களாக இருங்க. ඒක බොහෝ දෙනෙක් ක්‍රියාත්මක කරනවා නම් මේ ලෝකේ බඩගින්නක් නැහැ. இத நிறைய பேர் இதுல இருப்பாங்கன்னு சொன்னா இந்த உலகத்துல பசியே இருக்காது, යුද්ධත් නැහැ. யுத்தமும் இருக்காது. කොච්චර ලස්සනක් තියෙද? ரொம்ப எவ்வளவு அழகாக இருக்கும். එසේ කරන්ට ඔබට ලැබේවා කියලා මම ප්‍රාර්ථනා කරනවා. அப்படியா உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறணும்னு சொல்லி நான் ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறேன். සියලු ගෞරවයත් ප්‍රශංසාවත් ස්වාමීන් වහන්සේට. எல்லா மகிமையும் கனமும் தேவனுக்கே உண்டாவதாக. Thank you.